ஹே கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்பாக்சிங் தான் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இதை ஏன் வந்து இங்கே வச்சு அன்பாக்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா, இது வந்து நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. இது கார் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்றதுனால காருக்குள்ளே வச்சு அன்பாக்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து காருக்குள்ளே வந்திருக்கேன். ஸோ நம்ம வந்து இப்போ வந்து இதை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வந்து நானும் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். கிட்டத்தட்ட 1 இயர் ஆயிடுச்சு இந்த கார் எடுத்து. இப்போ தான் வந்து இதுக்கு ஒரு அன்பாக்சிங். ஓகேவா? வேக்கம் கிளீனர் தான், நீங்கள் பார்த்ததான். ஓகேவா? இதை வந்து நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். எஸ், திஸ் இஸ் த பாக்ஸ். ஃப்ளிப்கார்ட்லேருந்து பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணது. ஸோ நம்ம அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு என்னென்ன வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துடலாம். ஃபைனலாக செக் பண்ணியும் பார்த்துடணும். ஓகேவா? நல்லா இல்லை அப்படின்னா அது திரும்ப ரிட்டர்ன் கொடுக்கணும்ல. ரீப்ளேஸ்மெண்ட் பாலிசியும் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து கையோட செக் பண்ணி பார்த்துட்டு சரியாக வரல, நல்லா இல்லை அப்படின்னா நம்ம வந்து ரிட்டர்ன் கொடுத்துடணும். ஓகே ஓகே ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ளுக்குள்ளே இன்னொரு பாக்ஸு வந்து பார்த்தீங்கன்னா ஒயர்டு வேக்கம் கிளீனர் அண்டு ஒயர்லெஸ் வேக்கம் கிளீனர்னு சொல்லிட்டு 2 விஷயம் இருக்குது. பட் இது நமக்கு வந்திருக்கிறது வந்து ஒயர்டா ஒயர்லெஸ் அப்படின்றது நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா தெரியும். ஏன்னா இதில் வந்து அவங்க டிக் பண்ணவே இல்லை. ஓகேவா? அண்டு போர்ட்டபிள் வேக்கம் கிளீனர் 120 வாட்ஸு டிசி 12 வாட். ஓகே, ஸோ இந்த பாக்ஸையும் நாம் ஓப்பன் பண்ணலாம். உள்ளே ஏதோ ஒரு பேக் இருக்குது பாருங்கள். அந்த கிளீனரை, வேக்கம் கிளீனரை வச்சுக்கிறதுக்காக. ஓகே, ஸோ இது இருக்கட்டும். ஆடா பரவாயில்லையே, பேக்கெல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்களே. ஓகே, இப்போது இதை ஓப்பன் பண்ணிடலாமா? எஸ், வேக்கம் கிளீனர். இது வந்து எக்ஸ்ட்ரா எக்யூப்மெண்ட்ஸ், இந்த ப்ரஷ்ஷு என்னென்னங்கிறத ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? அண்டு திஸ் இஸ் வேக்கம் கிளீனர். ஓ, இதுவும் அந்த எக்ஸ்ட்ரா அந்த இதோடு சேர்ந்து வந்துடும். ஓகே, பாக்ஸை ஓரம் போட்டுடலாம். இப்போ ஃபைனலி ஓகே, திஸ் இஸ் வேக்கம் கிளீனர். இது வந்து ஒயர்டு, நமக்கு வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒயர்டு. ஓகே, இது வந்து நம்ம ஒயரில் மாட்டி தான் க்ளீன் பண்ண முடியும். ஸோ எப்படி இருக்கு? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மெயின். ஓகே, வேக்கம் கிளீனர் வந்து நம்ம கையில் வந்துருச்சு. இது இல்லாமல் நமக்கு வந்து என்னென்ன அதில் கொடுத்துருந்தாங்களோ அது எல்லாமே வந்துருச்சு அப்படின்றத செக் பண்ணோம். ஓகே, சைடில் வந்து என்னென்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ இருக்குது, அதை நான் போடுறேன். அப்படியே அந்தந்த ஐட்டம் எல்லாமே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இந்த டியூப் ஒன்று, ஓகேவா? இந்த டியூப் வந்து அந்த ஃபோட்டோவில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நமக்கு வந்துருச்சு. அது போக இன்னொன்று வந்து கவரில் கொடுத்துருந்தாங்களா, அதில் தான் வந்து மற்ற ஐட்டம் எல்லாமே இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கவர் எடுத்துகிட்டு இந்த கவரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒன்று, இது வந்து இந்த சீட்டில் வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக. ஓகேவா? அண்டு இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து ஒரு ப்ரஷ்ஷு. ஓகே, இதுவும் வந்து இது வந்து சீட்டையும் க்ளீன் பண்ணிக்கலாம் அண்டு ஃப்ளோரிங்கை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஃபியூஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகே, இது வந்து ஏற்கனவே இருக்கிறது போயிடுச்சு அப்படின்னா இதை வந்து மாட்டிக்கலாம். ஸோ இவ்வளோ தான். இப்போ வந்து நாம் செக் பண்ணிடலாமா கரெக்டாக வந்து ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்தா தான் நம்ம வந்து ரிட்டர்ன் போட்டுடலாமா இல்லை நாமளே யூஸ் பண்ணலாமா அப்படின்றது தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ரேட் வந்து ரொம்ப கம்மி தான், 1000 rupees தான், 995 ஒன்லி. நான் வந்து எப்படின்னா கார் வந்து அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா அம்மாவுக்காக தான் இந்த கார் எடுத்திருக்கோம் அப்படின்றதுனால அம்மா ஹாஸ்பிட்டல் எப்போலாம் போகிறாங்களோ அப்போ மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். சில நேரங்களில் நான் ஃப்ரீயாக இருக்கும்போது ரொம்ப லாங்காலாம் போகிறது கிடையாது. பசங்க எதாவது ஆசைப்பட்டாங்கன்னா அங்கங்கே குளிக்க போவேன். நம்ம ஊரை சுற்றி தான் நிறைய வந்து ஆறு இருக்கா, அங்கே போயிட்டு குளிக்க போவோம். அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ பார்த்தீங்களா, ஃபேமிலி வந்து பிக்கப் பண்ணுறதுக்காக ரயில்வே ஸ்டேஷன் போனேன். அவ்வளோதான். அவங்க என்ன டெய்லியாக ஊருக்கு போயிட்டு இருக்காங்க. ஓகேவா? அதனால் இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக எடுத்திருக்கேன். ஸோ இது நல்லா இருந்துச்சு அப்படின்னா இதே வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம்ல நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கும். ஓகேவா? செக் பண்ணலாமா கைஸ்? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒயர் லென்த் வந்து ரொம்பவே லாங்காக இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே மாட்டிருக்கோமா, ஸோ அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பின்னாடி வரைக்கும் கொண்டு போக முடியுது. ஓகே, ஸோ ரொம்ப லென்த்தாகவே இருக்குது. நம்ம வந்து முன்னாடி டேஷ்போர்டில் ப்ளக் பண்ணிவிட்டு பின்னாடி வரைக்கும் வந்து நாம் வந்து இதை வச்சு க்ளீன் பண்ண முடியும். ஒயர் லென்த்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பர் அப்படின்னு தான் சொல்லுவேன். நல்லாயிருக்கு. இப்போது மிஷினை ரன் பண்ணி பார்த்துடலாம். கைஸ், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ப்ரஷ்ஷை மட்டும்தான் வந்து மாட்டியிருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து டஸ்ட்டாக இருக்குல்ல. ஸோ நம்ம வந்து மிஷின் ரன் பண்ணி எப்படி எடுக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ஸ்டார்ட். ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து நமக்கு வந்து ரொம்ப டைம் எடுத்துக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் வந்து மண் எல்லாமே எடுக்குது. ஏன்னா நிறைய மண் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு இருக்குது. ஸோ இப்போ அந்த ப்ரெஷ்ஷை கழட்டிட்டு வேறு இன்னொரு பீஸ் கொடுத்துருக்காங்களா, அதை வந்து நம்ம மாட்டி செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சீட்டில் மாட்டி எடுப்போம் இல்லையா, ஸோ அந்த இதை மாட்டியிருக்கேன். இப்போ இதை வந்து நாம் செக் பண்ணி பார்க்கலாம். இது தாங்க சூப்பர், வேறு லெவலு. சின்ன சின்ன கல் கூட வந்து கப்புன்னு அப்படியே வந்து உள்ளே எடுத்துக்குது. இந்த ப்ரஷ்ஷை விட இது கொஞ்சம் பெட்டராக ஒர்க் ஆகுது. ஓகேவா? ஸோ இப்போ வந்து அந்த டியூப், எக்ஸ்டர்னல் டியூப் இருக்குல்ல, அந்த டியூப்பையும் மாட்டி இதை வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? ஓகே, இப்போ வந்து டியூப்பை மாட்டியாச்சு. இப்போது இந்த இடத்துல நம்ம செக் பண்ணலாம். ஓகேவா? என்னை பொறுத்த வரைக்கும் டியூப்பெல்லாம் மாட்டவே வேணாங்க. டியூப்பை மாட்டாமல் வந்து டேரெக்டாக இந்த இது இருக்குல்ல, ஸோ இதை மாட்டியே வந்து நம்ம வந்து டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். டியூப் வந்து எனக்கு என்னவோ கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது. ஓகேவா? இந்த லாங்கு ப்ளஸ் வந்து பெண்டு, இது வந்து ஏதாவது ரொம்ப நம்ம வந்து கையெல்லாம் போகாத இடத்துக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ மற்றபடி நல்லா இருக்குதுங்க. 1000 ருபீஸ்க்கு ஒர்த் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இப்போது இதை வந்து ரிமூவ் பண்ணலாமா, எவ்வளோ டஸ்ட்டு எடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இதை ஓப்பன் பண்ணுறதுலாம் வந்து ஒரு பெரிய வித்தே கிடையாதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சுவிட்ச் ஆன் பட்டன். ஓகேவா? இதுக்கு பக்கத்தில் இன்னொரு பட்டன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இதை ப்ரெஸ் பண்ண உடனே அப்படியே வந்து கழட்டிக்கலாம். ஓகே, சிம்பிள். அப்புறம் இதை வந்து நம்ம மிஷினை தனியாக வச்சாச்சு. ஸோ இதை வந்து நாம் தனியாக ரிமூவ் பண்ணிவிட்டு, ஸோ இவ்வளோ டஸ்ட் இருக்குது. ஓகே, இந்த டஸ்ட்டை எப்படி தட்டுறது, கையிலே தட்டி பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ இவ்வளோ டஸ்ட் இருந்திருக்கு. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாட்டர் வாஷ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதில் போட்டுருந்துச்சு. நான் வந்து இப்போ செக் பண்ணல. ஓகேவா? ஸோ இதையும் வந்து ரிமூவ் பண்ண முடியுமான்னு தெரில. ஆனால் இது வந்து இருக்கக்கூடிய டஸ்ட்டெல்லாம் வந்து தட்டினாலே க்ளீனாக விழுந்துருது. அண்டு இது வந்து டஸ்ட்டு வந்து இதை வந்து வாஷபிள் தான், நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம் வாட்டரில். ஆனால் நான் வந்து இப்போ வாஷ் பண்ணல, தேவைப்படும் போது வாஷ் பண்ணிக்கலாம். ஓகேவா? பிளாஸ்டிக் மெட்டீரியல் தான், வாஷ் பண்ணாலும் ஒன்றும் ஆகாது. ஓகே, அண்டு ஃபைனலி இந்த ப்ராடக்ட் வந்து 1000 ருபீஸ்க்கு ஒர்த்து அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பெஸ்ட்டு, நல்லா இருக்குது. ரொம்ப நாள் வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டது இன்றைக்கி வந்து வாங்கிட்டேன். அதை உங்ககிட்ட அன்பாக்ஸ் பண்ணி ஷேர் பண்ணிட்டேன். ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை தட்டி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.